ஹலோ மை பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு கன்ஃபார்ம் பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். ஸ்கிப்பே மட்டும் பண்ணிடாதீங்க. உங்கள் லைஃப்க்காக சொல்கிறேன். நீங்கள் நினைக்கிறது வேறு, பேரண்ட்ஸ் நினைக்கிறது வேறு, அங்கே நடக்கிறது வேறு, நீங்கள் நினைச்சு நடக்கிறது வேறு. பல சூழ்நிலைகள் உங்களை திருப்பலாம், பல பிரச்சனைகள் உங்களிடம் வரலாம். இது வாழ்க்கையின் கேள்விக்குறித்தான். இது தெரிந்துக்கொள், இது புரிந்துக்கொள், இது அறிந்துக்கொள். பல விஷயம் தெரிஞ்சிருக்கோம், புதிய விஷயம் அறியாமல் இருந்திருக்கும். இது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கட்டுதல் கையளவு காணாத உலகளவு, பார்க்காத அளவு இமய அளவு, நீ பேசாத அளவு கடல் அளவு. ஓகேவா? இது மாதிரி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. பல விஷயங்களை கற்றுக்கினா தான் நம்மளால் முன்னேற முடியும். இப்போ கூட சொல்கிறாங்க பேரண்ட்ஸ் எல்லாம் வெறும் சப்ஜெக்ட் நாலேஜ், ஸ்கூல் காலேஜஸ் எல்லா இடத்துலையும் சப்ஜெக்ட் நாலேஜ்